நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சீஃபஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காற்றில் கலந்திருக்கும் தூசு துகள்கள் மூக்கில் நுழைந்தாலும் மூக்கு அதை அனுமதிக்க மறுக்கிறது. அதனால்தான் தும்மலும் ஏற்படுகிறது. ஒரு தும்மலின் வேகம் மணிக்கு 160 கிலோமீட்டர் ஆகும். ஒரு சிலர் விடாமல் தும்மிக்கொண்டே இருப்பார்கள். அதற்கு ஒவ்வாமை தும்மல் என்று பெயர். முட்டை, எலுமிச்சை, தக்காளி என சில உணவுகளாலும் இது தூண்டப்படுகிறது. அதேபோல வீட்டு தூசி, பஞ்சு, சிமெண்ட், சுண்ணாம்பு, குளிர்ந்த காற்று, பனி, ஊதுவத்தி, சாம்பிராணி, கற்பூரம், மெழுகுவத்தி போன்றவற்றின் புகை, வாகன புகை மற்றும் தொழிற்சாலை புகை போன்றவற்றின் தூசுகளால் மூக்கில் பட்டாலும் அடுக்கு தும்மல் தொடங்கிவிடும். இதனை நாம் எப்படி நிறுத்த வேண்டும் தெரியுமா? முதலில் சமையல் உப்பை எடுத்து 200 மில்லிகிராம் எடுத்து இளம் சூடான தண்ணீரில் கலந்து சுத்தமான துணியை அந்த தண்ணீரில் நனைத்து திரி போல சுற்றி கொண்டு ஒவ்வொரு நாசி துளையிலும் விட்டு மூக்கை சுத்தப்படுத்தினாலே அந்த தும்மல் நின்றுவிடும். பின் குறிப்பு: கண்வலி, கண்ணீரில் நீர் வடிதல், மூக்கில் நீர் வடிதல் மற்றும் மூச்சு விடுவதில் சிரமம் போன்ற அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக நீங்கள் மருத்துவரை அணுக வேண்டும்.